நம்மளை பிடிச்சிருக்க கோல்டே டாட்டா பேபிள் சொல்லிட்டு போகிற மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபி ப்ரான் பெப்பர் ஃப்ரை சேவ் பண்ணி வச்சுட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு கடாயை எடுத்துகிட்டு 1 டேபிள் ஸ்பூன் தனியாக, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர் இதெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி இடிக்கிற கல்லில் போட்டு இடிச்சுக்கோங்க, இல்லைனா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயை வச்சுட்டு ஆயில் போட்டுட்டு அதில் ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய் இதெல்லாம் போட்டு ஆயிலில் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டு அதுவும் பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் போட்டு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிட்டு 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுவும் போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 30 செகண்ட்ஸ் வதக்கணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு அதுவும் நல்லா வதக்கிட்டு ப்ரான் வந்து 1/4 கிலோ 250 கிராம் எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சள்தூள் கொஞ்சம், நம்ம அரைச்ச மசாலா 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு கரெக்டாக 5 மினிட்ஸ் மட்டும் வேக வைக்கணும். அதுக்கு மேலே நமக்கு குக் பண்ணோன்னா ப்ரான் வந்து ரொம்ப ஹார்டாயிரும். 5 மினிட்ஸ் மட்டும் குக் பண்ணிங்கன்னா சாஃப்டாக சூப்பராக குக் ஆகிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு ப்ரான் பெப்பர் ஃப்ரை.